வணக்கம். உலகின் பல பகுதிகளிலிருந்து பறவைகள் வருகின்றன. வலசை என்பது பறவைகள் இனப்பெருக்கம் செய்யும் இடங்களில் குளிர் அதிகரிக்கும் போது அங்கிருந்து உலகின் வேறு பகுதிகளுக்கு குறிப்பிட்ட வழித்தடத்தில் நடைபெறும் வழக்கமான பருவகால இடப்பெயர்ச்சி ஆகும். தமிழ்நாட்டின் இயற்கையான வாழிடங்கள் பல வகையான பறவைகளுக்கு புகழிடமாக விளங்குகிறது. தமிழ்நாட்டின் இயற்கையான வாழிடங்கள் பல வகையான பறவைகளுக்கு புகலிடமாக விளங்குகிறது. இந்த வாழிடங்களை நோக்கி ஆண்டுதோறும் பல்லாயிரக்கணக்கான வலசை பறவைகள் வருகின்றன. தமிழகத்திற்கு வரும் பெரும்பாலான வலசை பறவைகள் வடதுருவ பகுதியிலிருந்தும் ரஷ்யா, மங்கோலியா, சீனா, மத்திய ஆசிய நாடுகள், மேற்கு ஆசிய, கிழக்கு ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வருபவை. இந்த பறவைகள் செப்டம்பர், அக்டோபர் முதல் பிப்ரவரி, மார்ச் வரை ஆர்டிக் பகுதிகளில் நிலவும் கடும் குளிரை தவிர்த்துவிட தமிழகம் போன்ற வெப்பமண்டல பகுதிகளை நோக்கி வருகிறது. தமிழகத்தில் உள்ள பழவேற்காடு ஏரி, பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், கழுவேலி, வேதாரண்யம் சதுப்பு நிலங்கள், மன்னார் வளைகுடா, கன்னியாகுமரி ஆகிய கடலோர பகுதிகளுக்கு பல வகையான பறவைகள் அதிக எண்ணிக்கையிலேயே வருகின்றன. இவற்றில் சில பறவைகள் தமிழகத்துடன் நிற்காமல் இலங்கை, மாலத்தீவுகள், ஆஸ்திரேலியா வரையிலும் கூட பயணிக்கிறது. பறவைகளும் குறிப்பிட்ட வலசை வழித்தடங்களை பயன்படுத்துகிறது. தமிழகத்திற்கு ஆர்டிக் பகுதிகளிலிருந்து வரும் பெரும்பாலான பறவை இனங்கள் மத்திய ஆசிய வலசை வழித்தடமும் கிழக்காசிய, ஆஸ்திரேலியா வலசை வழித்தடம் ஆகிய வழித்தடங்களில் வழியே வருகின்றன. ஆர்டிக் பகுதியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வரும் பறவையினங்களில் முக்கியமானவை வளைமூக்கு மண்குத்தி, கருவயிற்று மண்குத்தி, அரிவாள் மூக்கு உள்ளான், பெரிய உள்ளான், கரண்டிவாய் மண்கொத்தி, சிவப்பு உள்ளான் ஆகியவை. இவற்றில் பெரிய உள்ளானும் கரண்டிவாய் மண்கொத்தியும் அழிவின் விளிம்பில் உள்ள பறவையினங்களாகும். ஏனென்றால் கரண்டிவாய் மண்கொத்தியின் எண்ணிக்கை உலகின் மொத்தமாகவே 500க்கும் குறைவாகவே உள்ளது. தமிழகத்தில் இப்பறவை கடைசியாக 1996 கோடியக்கரையில் பதிவு செய்யப்பட்டது. அதன் பிறகு பார்க்க முடியவில்லை. கரைப்பறவை, பெரிய உள்ளான் இவற்றின் கால்கள் பச்சையாகவும் தூரத்திலிருந்து பார்க்க உருண்டையாகவும் இருப்பதால் இவற்றை கோடியக்கரையில் உருண்டை உள்ளான்கள் என்றும் அழைப்பார்கள். இந்த பறவைகள் வடகிழக்கு சைபீரியாவில் இனப்பெருக்கம் செய்யும் ஒரு பறவை இனம். குளிர்காலத்தில் ஆஸ்திரேலியாவிலும் தென்கிழக்கு தெற்கு ஆசியாவின் கடற்கரையிலும் வாழ்கிறது. இவற்றின் வலசை வழித்தடத்தில் உள்ள வாழிடங்கள் அழிக்கப்படுவதால் இனப்பெருக்கம் செய்யும் பகுதிகளில் பருவநிலை மாற்றத்தினால் ஏற்படும் தாக்கத்தினாலும் இந்த இனம் வேகமாக அழிந்து கோடியக்கரையில் 2017 சுமார் 90 பெரிய உள்ளான்கள் பதிவு செய்யப்பட்டது. தமிழகத்தின் பல வளர்ச்சி திட்டங்களினாலும் ஆக்கிரமிப்புகளினாலும் சுற்றுச்சூழல் மாசுபடுவதாலும் அதிகமாக சிதைந்தும் அதை தவிர கடலோர சதுப்பு நிலங்கள் நேரடியாக பல சிக்கல்களையும் சந்தித்து வருகிறது. தமிழகத்தில் மட்டுமில்லாமல் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளிலும் இதே நிலைதான் உள்ளது. இது போன்ற காரணங்களால் வலசை பறவைகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. இந்த நிலை தொடர்ந்து நீடித்தால் சில பறவையினங்கள் முற்றிலுமாக அழிந்து போவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. வேதாரண்யம் சதுப்பு நில பகுதிகளில் அதிக அளவில் உப்பு அள்ளப்படுவது, மண் அள்ளுதல், இறால் பண்ணைகள் அமைத்தல், சேற்று நிலங்களில் பரவும் அலையாத்தி காடுகள் போன்ற பல பிரச்சனைகளால் கரைப்பறவைகளின் எண்ணிக்கை முன்பை விட இங்கே குறைவாகவே தற்போது காணப்படுகிறது. இந்த பறவைகளை பாதுகாக்க இந்திய அரசு 5 ஆண்டு, அதாவது 2018 முதல் 2023 வரை தேசிய செயல் திட்டத்தை வகுத்துள்ளது. இந்த வலசை பறவைகள் பல நாடுகளை கடந்து வலசை செல்வதால் வலசை போகும் வன உயிர்களின் பாதுகாப்பு கூட்டமைப்பு போன்ற பல பன்னாட்டு அமைப்புகள் இணைந்து பறவைகளின் பாதுகாப்புக்காக பணியாற்றி வருகிறது. எனினும் வலசை பறவைகளின் வாழிடங்களை அடையாளம் கண்டு பாதுகாத்தல் மட்டுமே இந்த பறவைகளை அழிவிலிருந்து காப்பாற்ற முடியும். நம்மை தேடி வரும் பறவைகளை பாதுகாப்போம். நன்றி.